வணக்கம், இது உங்கள் மோகன் எலக்ட்ரானிக்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எல்ஜி டிவி. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேரான ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, டிவி ஆன் ஆகி பிக்சர்லாம் ஓடும், பட் ஆனால் பிக்சரில் நெட்டிங் ப்ராப்ளம் வரும். இப்போ பாருங்கள், பிக்சர் பார்த்தீங்கன்னா கிளியராக வரல, அதாலே இருக்குது. இந்த மெனு அழுத்தம் பாருங்கள், மெனுவும் பார்த்தீங்கன்னா கிளியராக வரல, நெட்டிங் ப்ராப்ளம், படம் அலைஞ்சு ஓடுது. இந்த ப்ராப்ளம் தான் கொடுத்துருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அவ்வளோ சீக்கிரம் யாரும் ரெடி பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால தான் இந்த வீடியோ. வாங்க இதை எப்படி செக் பண்ணி ரெடி பண்ணணும்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எல்ஜியில் மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த மெயின் கெப்பாசிட்டர் சேஞ்ச் பண்ணி பார்ப்பாங்க. அப்புறம் இந்த வீடியோ அவுட்புட் கெப்பாசிட்டர் 1, இங்கே பேஸ் போர்டில் 2, 3, இந்த 3ஐயும் சேஞ்ச் பண்ணி தான் பார்ப்பாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இந்த 3ஐயும் எல்லாத்தையும் மாற்றி சேஞ்ச் பண்ணி பார்த்தாச்சு. ஆனாலும் படம் அந்த நெட்டிங் ப்ராப்ளம் நம்மளுக்கு சரியாகலை அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மெயின் கெப்பாசிட்டர் கம்ப்ளைண்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா வீடியோகான், CNCV இந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இந்த மெயின் கெப்பாசிட்டர் ப்ராப்ளம் ஆச்சுன்னா உங்களுக்கு நெட்டிங் வரும். ஆனால் இந்த எல்ஜியில் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த வீடியோ அவுட்புட் கெப்பாசிட்டர் இந்த 3 உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இருந்தாலும் உங்களுக்கு அந்த நெட்டிங் ப்ராப்ளம் வரும். ஆனால் இதில் அந்த 3 கெப்பாசிட்டர் சேஞ்ச் பண்ணியும் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் அப்படியே தான் இருக்குது. இதில் அப்படி வேறு என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் யாரும் ரெடி பண்ணியிருக்க மாட்டாங்க. இதுக்கு மேலே இதை ரெடி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம பொறுத்தவரையும் அப்படி கிடையாது. கம்ப்ளைண்ட் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டு தான் அப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மெயின் கெப்பாசிட்டர், அப்புறம் வீடியோ கெப்பாசிட்டர் 3 எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணி பார்த்துட்டாங்க. இந்த இடத்துல ஒரு 47-160 வரும், அதையும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பவர் சப்ளையில் STR பக்கத்தில் ஒரு 150 கெப்பாசிட்டி வரும், அதையும் சேஞ்ச் பண்ணி பார்த்துட்டாங்க. டோட்டலாக சேஞ்ச் பண்ணியும் நம்மளுக்கு அந்த நெட்டிங் ப்ராப்ளம் ரெடி ஆகலை அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா நான் இப்போ இதை ட்ரை பண்ணி ரெடி பண்ணிட்டேன். இது என்ன கம்ப்ளைண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 150 கெப்பாசிட்டி மட்டும்தான் உங்களுக்கு ப்ராப்ளம். அது எந்த செக்ஷன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 14 வோல்ட்டு அவுட்புட் வரும் SM டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து. அந்த 14 வோல்ட்டுக்கு வர ஒரு கெப்பாசிட்டி 150. இது பார்த்தீங்கன்னா 125 போட்டிருக்காங்க, நான் 150 போட்டிருக்கேன். இந்த கெப்பாசிட்டி மட்டும்தான் கம்ப்ளைண்ட்டு. இதை சேஞ்ச் பண்ணோன்னா படம் கிளியர் ஆயிடுச்சு. இது 14 வோல்ட்டு சரியாக லோட் ஆகாதனால பிக்சர் நம்மளுக்கு நெட்டிங் வந்துட்டுருக்கு. அது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 1025 கெப்பாசிட்டி போட்டிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா 8 வோல்ட்டுக்கு வர கெப்பாசிட்டி. இந்த இடத்துல லோட் ஆகும்போது 9 வோல்ட்டு வரும். அதனால் இந்த 8 வோல்ட் கெப்பாசிட்டும் 14 வோல்ட் கெப்பாசிட்டும் இந்த 2 கெப்பாசிட்டும் நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். சேஞ்ச் பண்ணோன்னே பிக்சர் கிளியராக வந்துடுச்சு. நாங்கள் ஆன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா டிவி ஆன் பண்ணியாச்சு. இப்போ ஏவி மாற்றுறேன். இது மாதிரி பாருங்கள், பிக்சர் உங்களுக்கு நெட்டிங் இல்லாமல் நீட்டாக தெளிவாக வந்துடுச்சு. ஸோ எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நானே பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட் ரெடி ஆகாமல் ஒரு சில கஸ்டமருக்கு இது அவ்வளோதான் ரெடி பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லி தான் நானே ரெடி பண்ணி மாட்டி விட்ருக்கேன். ஸோ இருந்தாலும் இந்த கம்ப்ளைண்ட் எப்படி ரெடியாகவும் போகும் அப்படிங்கிறதுக்கோசரம் வெளியே ட்ரை பண்ணி சேஞ்ச் பண்ணி பார்த்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.